taking time. எஸ் ஆமா மேம், போயிட்டு திரும்ப இட் கேம் பேக். அது எஸ், ஐ திங்க் இட்ஸ் கம் யூடியூப் லைவ். வந்துச்சா? ஓகே ஃபைன். எஸ், இன்னும் போயினே தான் இருக்கு இங்க காட்டுறது. ஐ வில் சேவ் இட். எனக்கு அதே ஆச்சு, நெட்வொர்க் இஷ்யூ. ஹரே கிருஷ்ணா, மறுபடியும் ரிப்பீட் பண்றேன். ஹரே கிருஷ்ணா, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. என்னோட பேரு ராதிகா, ரசரங்கினி ராதிகா தேவிதாசி. இங்க தன்ய தானேஸ்வரி தேவிதாசி மாதாஜி வந்து தமிழ் லீட் பண்றாங்க. இது வந்து 18 days கோர்ஸ். திஸ் இஸ் மை ஃபர்ஸ்ட் 18 days செஷன். ஃபர்ஸ்ட் டைம், ஸ்பெஷலி தமிழ்ல ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கிறேன் 18 days. ஸோ இந்த 18 days என்ன ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும்னா, இதெல்லாம் நம்மளோட ஜேர்னி. பகவத்கீதா கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு 18 நாள்ல சொல்லி கொடுத்தாரு. சோ 18 நாள்ல அவரு, அதாவது அந்த மொத்த பகவத்கீதா வந்து 18 நாள் நம்ம கத்துக்க போறோம். பட் அவர் 18 நாள் தான் எடுத்தாரானா ஆக்சுவலா இல்ல. யாராவது கெஸ் பண்ண முடியுமா எவ்வளவு நேரம் எடுத்தாரு அப்படின்னு? இப்போ நம்ம 18 நாள் அதை கத்துக்க போறோம். பட் ஆக்சுவலா பார்த்தா எவ்வளவு நேரம் ஆச்சு இந்த பகவத்கீதா கிருஷ்ணர் கிட்ட இருந்து அர்ஜுனர் கத்துக்கிறதுக்கு? எனி கெஸஸ்? 3 hours. ஆல்மோஸ்ட் க்ளோஸ். இன்னும் குறைச்சல். 1 hour, 45 minutes. 45 minutes. Excellent, right? 45 minutes, right? So ஒரு முகூர்த்தம் சொல்லுவாங்க, 48 minutes, just around that time தான் ஆச்சு. ஆனா நம்ம அப்போ இருக்கிற அர்ஜுனரோட இன்டெலிஜென்ஸோட கம்பேர் பண்ணா நம்ம ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட். அதனால வெரி நைஸ் ஸ்ரீதர் பிரபு. அதனால நம்மளுக்கும் அர்ஜுனருக்கும் கம்பேரிசனே இல்லை. அதனால நம்ம வந்து என்னன்னா, இட்ஸ் கோயிங் டு பி a ஷார்ட் 18 days செஷன். இது ஏன் நான் இப்படி சொல்றேன்னா, 18 daysல ஒரு கிளிம்ஸ் ஆஃப் பகவத்கீதா தான் நம்மளால கண்டுபிடிக்க முடியும், கேட்க முடியும், உணர முடியும். இந்த ஜேர்னில வந்து நம்ம எடுக்கிற ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான் இந்த 18 days. அதனால மாதாஜி சொன்ன மாதிரி மை ஹம்பிள் ரிக்வெஸ்ட், இதுல ஸ்டார்ட் பண்ண ஜேர்னியை கண்டினியூ பண்ணிட்டே போங்க. இப்படி 18 daysல ஸ்டார்ட் பண்ண கோவிட் பேட்ச் அப்படின்னு ரொம்ப ப்ரௌடா சொன்ன ஒரு பேட்ச் ஸ்டூடெண்ட் தான் நான். கோவிட்ல என்ன பண்றதுன்னு எல்லாரும் தெரியாம தவிச்சிட்டு இருக்கச்சே எங்க ஃபேமிலியில 5 பேரு சேர்ந்தோம். நான் இங்கிலீஷ்ல, மொத்த 3 பேர் தமிழ்ல, இன்னொருத்தங்க தெலுங்குல. சோ அதனால அப்படி ஸ்டார்ட் ஆன அந்த ஜேர்னியை இப்போ நாங்க கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மோஸ்ட் ஆஃப் அஸ் நாங்க வந்து கோவிட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு ப்ரௌடா சொல்லுவோம். ஆனா அந்த கோவிட் பேட்ச்ல ஸ்டார்ட் ஆயிட்டு ஆரம்பிச்சு நாங்க முன் வச்ச கால பின்னாடி எடுக்க வைக்கவே முடியல. எல்லாமே ஒரு விரதம், எல்லாமே ஒரு தபஸ். இந்த 18 days கண்டிப்பா எப்படி இருந்தாலும் என்ன ஆனாலும் வந்தே ஆகணும் அப்படின்னு எடுக்கிற தபஸையா தான் நீங்க பண்ணிக்கணும். சங்கல்பம் பண்ணுவாங்க, நியூ இயர் ரெசல்யூஷன் இங்கிலீஷ்ல சொல்றது. சோ அப்படி நீங்க பண்ண வேண்டிய ஒரே நியூ இயர் ரெசல்யூஷன் ஸ்ரவணம். ஜஸ்ட் வந்து இந்த 18 days கிளாஸ். எல்லார்கிட்டயும் நான் சொல்ற ஒரு கெட்ட பழக்கம் என்கிட்ட இருக்கு, பேப்பர் பேனா தொடவே மாட்டேன். அந்த மாதிரி இல்லாம எல்லாருமே கிளாஸ்க்கு வரைச்சே ஒரு பேப்பர் பேனா எடுத்துக்கோங்க. அப்போ அந்த ஜேர்னியை மறுபடியும் ரிவைஸ் பண்றதுக்கு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. சோ இதோட நான் பிரேயர்ஸ்ல ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் தத் சத். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வரூபகதா மய்யா ததாதி ஸ்வபதாதிகம். ஹே கிருஷ்ண கருணா சிந்து दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांत नमस्तुते. सप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ओं विष्णुपदाय कृष्णप्रष्टाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. எல்லாருமே என்னோட ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ண போற ஜேர்னி. எப்பவுமே ஒரு பயணம்னா நம்ம எல்லாத்துக்குமே ப்ரிப்பேர் ஆகும், கரெக்டா? அதாவது நம்ம என்னெல்லாம் எடுத்துப்போம், பேக்கு, சாப்பாடு எல்லாமே. சோ அதே மாதிரி அந்த இடத்துக்கு போறதை பத்தின கொஞ்சம் கிளிம்ஸ்.
அதனால இன்னைக்கு நீங்களும் ரெடி ஆவீங்க. அடுத்த 18 நாட்கள் நம்ம எல்லாரும் பேக எடுத்துட்டு எடுக்கிறோமோ இல்லையோ அட்லீஸ்ட் இடத்த காலி பண்ணிட்டு எங்க போக போறோம்னா குருக்ஷேத்ராக்கு. குருக்ஷேத்ரா என்ற அந்த இடம் ரொம்ப புனிதமான இடம். ஏன் குருக்ஷேத்ராக்கு நம்ம எல்லாம் போகணும்னு சொல்றேன்? ஏன் குருக்ஷேத்ராக்கு போறோம்? அங்கதான் கிருஷ்ணர் பகவான் வந்து அர்ஜுனனுக்கு teach அங்கதான் பண்ண இடம். கீதா பகவத்கீதை உபதேசம் teach பண்ணாரு பண்ண இடம். மாதாஜி. எக்ஸலண்ட். குருக்ஷேத்ரால தான் கீதா உபதேசம் பண்ணாரு. ஓகே, ஆனா கீதா உபதேசமே ஸ்டார்ட் ஆகலையே, அதுக்கு முன்னாடி ஏன் போறோம்? இனிமேதான் போர் வரப்போகுது. போர் போ புரியறதுக்காக பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் அங்கதான் சண்டை ஆரம்பிச்சதுங்க மாதாஜி. எக்ஸலண்ட். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களும் சண்டை ஆரம்பிச்ச இடம் இங்கதான், ரைட்? அதனால இங்க பண்றோம், சரிங்களா? இது வந்து 18 நாட்கள் ஆன இந்த கோர்ஸ், ரைட்? இதுல வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, உங்க எல்லாரையும் நான் ஆல்ரெடி வெல்கம் பண்ணிட்டேன். எல்லாரும் விஷ் யூ ஆல் அ வெரி வெரி ஹாப்பி கிருஷ்ணா கான்சியஸ் நியூ இயர். நல்வரவுல இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இந்த பிக்சர்ல இருக்கிறவங்க யாரு அப்படின்றது தெரியுமா? பிரபுபாதா. பிரபுபாதர். எக்ஸலண்ட். ஷீலா பிரபுபாதா அப்படின்றவர். இவர் யாரு அப்படின்றது, பிரபுபாதான்றது எல்லாருக்குமே தெரியும். ஸ்பெஷலி மோடி காயின் போட்டார் இல்லையா, அப்போ எல்லாருக்குமே தெரிய வந்துச்சு. ஆனா இவர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபவுண்டர் ஆச்சாரியா ஆஃப் இஸ்கான். அதாவது இன்னைக்கு வந்து இஸ்கான் இங்க இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒருத்தரா இருந்தா there is a man behind everybody சக்சஸ்ன்ற மாதிரி நம்ம எல்லாம் இன்னைக்கு இருக்கிறதுக்கு முதன் முழுவாவும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணவர் இவர்தான். ஓகே, சோ இப்படி இருக்கிறவர் என்னெல்லாம் பண்ணாரு அப்படின்னா அது ஒரு பெரிய கதை. பட் அந்த பெரிய கதையை குவிட்டியா ஷார்ட் பண்ணணும்னா, அவரு சன்னியாசம் எடுத்துறது ஒண்டி இல்லாம நிறைய விஷயங்கள் பண்ணாரு. 70 வயசு தொட போல 69 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிட்டு 70 வயசுல ஃபாரினுக்கு போக ஆரம்பிச்சாரு. இப்போ எல்லாம் மாதிரி விசா எடுத்து பிளைட் ஏறினா சர்ரன் ஃபாரின் போற அவ்வளவு ஈஸி இல்ல. இத்தனைக்கும் இப்போ அந்த ப்ராப்ளம் கூட இல்ல. வீட்டுல இருந்து வீல் சேர் எடுத்துட்டு போலாம், அங்க வந்து வீல் சேர் ரெடியா வரும், அங்க இருந்து நேரா பிளைட்குள்ளேயே வீல் சேர்ல போயிடலாம். அப்போ அந்த மாதிரி இல்லாம ஜலதூதா அப்படின்ற போட்ல, ரைட்? போட் கூட இல்ல, ஷிப்பு, ரைட்? அடிக்கடி போட்டுன்னு சொல்றேன். ஷிப்ல என்ன மாதாஜி ஷிப் எவ்வளவு நல்லா இருக்கு தெரியுமா? அவ்வளவு நல்லா இருக்குன்னா அந்த மாதிரி ஷிப் கூட இல்ல, இது கார்கோ ஷிப். கார்கோ ஷிப்ல என்ன எல்லாம் உள்ள போகுமோ அதோட இவர் போனார். அப்படி அவரோட ஜர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. முடிஞ்சுச்சானா இல்ல, அந்த ஷிப்லயே ஹார்ட் அட்டாக்கும் வந்துச்சு. இப்போ அந்த ஜேர்னி கண்டினியூ ஆகுமா இல்லையா அப்படின்ற தெரியாட்டே அவர் வந்து கிருஷ்ண ஜெயந்தியும் அங்க கொண்டாடினாரு எல்லாமே. அவர் போறச்சே அவர் கையில இருந்தது வெறும் ஃபியூ புக்ஸ். அங்க எடுத்துட்டு போன இந்த ஜேர்னி எந்த டைம்ல நடந்துச்சு அப்படின்னா, நம்ம பிரிட்டிஷ் ரூல் நடக்கிறச்சே பிரிட்டிஷ் ரொம்ப பெரிய பிரச்சனை ஆக போகுதுன்ற கதை அந்த டைமுக்கு போலாம். பிளாஷ்பேக்கு அதை விட பிளாஷ்பேக், இவருக்கு எப்படி கிருஷ்ணர் மேல பிரேமம் வந்துச்சுன்னா, சின்ன குழந்தையா இருக்கச்சே அவர் வந்து கிருஷ்ண பொம்மை எல்லாம் வச்சுதான் விளையாடுவார். அவங்க வீட்லயே ரத்த யாத்திரை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு பண்ணாரு. இப்படிதான் அவரோட பயணம் குழந்தையிலேயே ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் அவர் ஒரு குருவை ஏத்துக்கிட்டார். அவர் குரு யார்? ஒன் லைன்ல சொன்னோம்னா, அவர் காலேஜ் போற டைம் எதேச்சியா ஜஸ்ட் லைக் தட் வந்து ஜாயின் ஆயிட்டு, நான் சொன்ன கோவிட் பேட்ச் மாதிரி எதேச்சியா போய் சேர்ந்து அவர் சூப்பர் குருவா அவரை நியமிச்சுட்டு அவர் ஒரு ரூல் சொன்னாரு. அவர் குரு யாருன்னு கண்டுபிடிச்சு நீங்க சாட்ல போடுங்க. அதுக்கு முன்னாடி அவர் வந்து சொன்னாரா, நீங்க வந்து ஃபாரின் போகணும் அப்படின்னா, நானா இப்ப பிரச்சனையே இந்தியாக்கே விடுப்பு காலம் வேணும்னா, இந்தியாவுக்கு விடுப்பு காலம் வரும் வராம போகும், அது கூடிய சீக்கிரம் வரும். ஆனா உலகத்துல இருக்கிற மக்கள் எல்லாருக்குமே விடுப்பு காலம் வேணும்னா அதோட ஒன்லி ஆன்சர் இஸ் கிருஷ்ணா கான்சியஸ் அப்படின்னு. சோ அப்படி ஸ்டார்ட் ஆனதுதான் இந்த ஜலதூதா என்ற அந்த ஷிப்பின் முதல் பயணம். முதல்ல போயிட்டு சொன்ன ஒரே மந்த்ரா இதுதான், ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. அவரோட எடுத்துன்னு போன அந்த சில புத்தகங்களோட அந்த மிருதங்கம் அந்த ரெண்டோட நின்று அவர் போனதுதான் அவரோட ஜேர்னி. அந்த ஜேர்னில அவர் எழுதினது பேக் டு காடேட்னா நம்ம எல்லாம் திரும்ப அந்த கிருஷ்ணரை போய் சேரணும் என்ற ஒரே ஒரு ஜேர்னி டீடைல்ஸ் தான். இப்போ அடுத்தது இத்தனை புத்தகங்கள் அவர் எழுதினார். அந்த நம்பர் என்ன அப்படின்றதும் உங்க கையிலேயே விட்டுறேன், செக் பண்ணிட்டு நீங்க நாளைக்கும் சொல்லலாம். இப்போ இந்த ஜேர்னில இங்க இருக்கிற இந்தியாவில இருக்கிற எந்த எல்லா இடத்துலயும் அவர் கவர் பண்ணியிருப்பாரு. அது ஒரு தனி ஒரு மெசேஜ், தனி ஒரு மேப், அது மறுபடியும் காட்டுறேன். இந்த நியூ இயர் அதுவும் நம்ம கும்பிட்டுக்கலாம். ஸ்ரீ ராதா கோவிந்தா எவ்வளவு பவர்ஃபுல்லான ஆண்டவர் அப்படின்னா, நான் ஃபர்ஸ்ட் செய்யறச்சே ஒரு சின்ன 2 BHKல இருந்தவர் இப்போ ஒரு மாளிகையில வந்து நாங்கள் எல்லாரையும் அவ்வளவு நல்லா வச்சுக்கிறதுக்கு ஒரு பெரிய பேலஸ் மாதிரி ஒரு கோயில அவர் இருக்கிற வரைக்கும் 20 வருஷமா இந்த கோயில் இருந்தது. அவர் இருந்த வரைக்கும் இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா 2 BHK தான்.
நம்ம எல்லாம் சேர்ந்த அப்புறம் எங்களுக்கெல்லாம் வேணும், நம்மளுக்கெல்லாம் வேணும், நம்ம எல்லாரும் அனுபவிக்கணும்ன்றதால அவர் ஒரு மாளிகையை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிட்டார். அதுதான் இவர், ரைட்? இப்போ குலாய் என்ற இடத்துல அவர் இருக்கார். குலை இஸ்கான் மங்களூரு, ஆல்சோ கால் மேங்களூர், ரைட்? அங்க இருக்கிறவர் தான் இவர். அழகா இருக்காரா? சோ இவரை நேர்லயும் நம்ம எல்லாம் பார்க்கலாம். சோ இங்க இந்த இத பிரசிடென்டா இருக்கிறவர் நாமனிஷ்ட பிரபு. எந்த காலத்தையும் கோர்ஸுக்கு என்ன சிச்சுவேஷன் வந்தாலும் ₹1 கூட சார்ஜ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு இன்னைக்கு வேர்ல்டு வைட் லார்ஜஸ்ட் ஆன்லைன் பிளாட்ஃபார்மா இருக்கிறது இவரது. மேக்சிமம் நம்பர் ஆஃப் லாங்குவேஜஸ் நம்ம இஸ்கான் மங்களூர்ல எத்தனை லாங்குவேஜ் நம்ம நினைச்சா, நாட் ஓன்லி இந்தியன் லாங்குவேஜஸ், நேபாள் அந்த லாங்குவேஜஸ்லயும் கூடிய சீக்கிரம் அவர் மிஷன் எவ்வளோன்னா பிரெஞ்சு, ஜெர்மன் இதெல்லாம் கூட போடணும்ன்ற ஆசை. ஆனா ₹1 கூட வாங்கக்கூடாது என்ற ஆசையும் அவருக்கு இருக்கு. அதனால லெவல் 1 உண்டி இல்லாம லெவல் 2, லெவல் 3, லெவல் 4, லெவல் 5, லெவல் 6 எந்த லெவலுமே சார்ஜே பண்ணதில்லை அவருக்கு. அதுதான் அவரோட ரொம்ப ரொம்ப சூப்பர் ஸ்பெஷாலிட்டி. சோ பகவத்கீதை 2 பேர் நடுவுல பேசப்படுறது. யார் அந்த 2 பேர்? கிருஷ்ணர், அர்ஜுனர். எஸ், கிருஷ்ணர் வந்து பசு. பசு தன் ரத்தத்தையே பாலா கொடுக்கறது. அவ்வளவு நெக்டோரியன், அதுதான் பால், ரைட்? பால் எல்லாருக்குமே பிடிக்கும். பால் அப்படி குடுக்கறத குடிக்கிறாரான் அர்ஜுனர். அவரோட சேர்ந்து நம்மளும் குடிக்க போறோம். இப்போ பகவத்கீதா வந்து நம்மளுக்கெல்லாம் முக்கியம் இல்லையே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா இங்க இருக்கிறவர் மகாத்மா காந்தி. அவர் வந்து எப்போ பிரச்சனை இருந்தாலும் அவர் ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ற புக் பகவத்கீதா. அந்த பகவத்கீதால கொடுக்காத ஆன்சர் எதுவுமே இல்லை அப்படின்னு. கீழே இருக்கிறவர் யாரு? மகாத்மா கீதை எல்லாருக்குமே தெரியும், பட் கீழே இருக்கிறவர் யாரு? தாமஸ் ஆல்வா எடிசன். அவர் என்ன ஐன்ஸ்டைன். ஐன்ஸ்டைன். பட் ஐம் வெரி நைஸ். தாமஸ் ஆல்வா எடிசன் பல்ப் கண்டுபிடிச்சார். ஐன்ஸ்டைன் நிறைய கண்டுபிடிச்சார், ரைட்? அவர் என்ன சொல்றாரு தமிழ்ல, என்ன சொல்லியிருக்காரு படிங்க. ஹரே கிருஷ்ணா. நான் பகவத்கீதையை படித்து கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எவ்வாறு படைத்தார் என்பதை பற்றி சிந்திக்கும் பொழுது மற்ற அனைத்தும் மிக மிதமிஞ்சியதாக தெரிகிறது. சோ என்ன பியூட்டினா, நிறைய தடவை சொல்லுவோம் பிலாசபர்ஸ், சயின்டிஸ்ட் இவங்களுக்கெல்லாம் திமிர் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு. ஆக்சுவலி அது உண்மை இல்லை. பணக்காரங்களா இருந்தா திமிரு, ஏழைங்களா இருந்தா அடக்கம். ஏழைங்களா இருந்தா திமிரு, பணக்காரங்க இருந்தா அடக்கம். ரொம்ப படிச்சிருந்தா திமிரு, படிக்காதவன் அப்படியெல்லாம் இல்லை. யாருக்கு வேணா திமிருன்ற குவாலிட்டி வரலாம், யாருக்கு வேணா அகங்காரம்ன்ற குவாலிட்டி இருக்கு. ஹம்பிளா இருக்கிற இவங்களும் இருக்காங்க, ஒண்ணுமே இல்லாம திமிரு இருக்கிறவங்களும் இருப்பாங்க. இந்த ஜேர்னி எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா பிரபுபாத் கிட்ட இருக்கு அப்படின்றத பாக்குறோம். ஆனா கிருஷ்ணர் கிட்ட இருந்து ஸ்டார்ட் ஆச்சு. கிருஷ்ணர் கிட்ட இருந்து பிரம்மாக்கு, பிரம்மா கிட்ட இருந்து நாரதருக்கு, இப்படி அந்த ஜேர்னி போயிட்டு நாரதர் கிட்ட இருந்து நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரியும் மாதவாச்சாரியா என்ற பரம்பரையில இது வந்தது, ரைட்? சோ நெக்ஸ்ட் அப்படி இப்படி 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 போயிட்டு மாதவேந்திர பூரி, அதுக்கப்புறம் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா, அதுக்கப்புறம் அப்படியே வந்த பரம்பரையில தான் நம்ம பிரபுபாத் இருக்காரு. சோ பகவத்கீதா டைரக்ட்லி ஸ்போக்கன் டு பிரம்மா பை கிருஷ்ணா. அதனால்தான் நம்ம பரம்பரைய பிரம்ம, யாருக்காவது தெரியுமா, பிரம்ம கௌடிய மாதவ சம்பிரதாயம் அப்படின்றத சொல்றோம். சோ இப்போ இந்த மாதிரி நிறைய பரம்பரைகள் இருக்கா, இல்ல இது உண்டிதா பரம்பரையான்ற எல்லா கேள்விகளும் கூடிய சீக்கிரம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 18 நாட்கள் இதை ஒரு தபஸ்யாவா எடுத்துக்கோங்க. கீதை என்ற அந்த சாரை அர்ஜுனன் உண்டியை அனுபவிக்கணும், நம்மளும் அனுபவிக்கலாம் அப்படின்ற பாவத்துல நம்ம எல்லாமே போலாம். இப்போ இங்க இருக்கிற அர்ஜுனர் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா, தர்மக்ஷேத்ரை அப்படின்றது ஃபர்ஸ்ட் வேர்ஸ் வந்து பேசினது சஞ்சயன். யார் சஞ்சயன் யாருக்காவது தெரியுமா? புதுசா வந்திருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தைரியமா அன்மியூட் பண்ணி பேசுங்க. நான் அவ்வளவு துர்ராஷன் அமைச்சரவையில இருந்து ஒரு அமைச்சர். எஸ், ரெண்டுமே கரெக்ட். துர்தராஷனோட டீம்மேட், தேரோட்டியா இருந்தவர். சோ ஆனா அமைச்சர் என்ற லாஜிக்கும் கரெக்ட். எப்படின்னா அவர் வந்து தேரோட்டி என்ற பதவி இருந்தாலும் அவர்கிட்ட நிறைய அட்வைஸ் கேட்பாரு துர்தராஷ்டன். சோ பர்சனல் செக்ரட்டரி என்ன இப்ப மாதிரி இல்ல, வெரி இன்டெலிஜென்ட் பர்சனல் செக்ரட்டரி. அப்போ இந்த தேர்ல நடக்கிற இந்த பர்டிகுலர் இன்சிடென்ட் கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு சொல்றாரு. இதை எப்படி மத்தவங்களுக்கு தெரியுது? இது எப்படி சஞ்சயனுக்கு தெரியுது? சஞ்சயனுக்கு வந்துட்டு சஞ்சய் அவருக்கு வந்து ஒரு திருஷ்டி கொடுத்திருக்காங்க பகவான். அவர் வந்துட்டு டிவைன் திருஷ்டி கொடுத்திருக்காங்க. அந்த டிவைன் திருஷ்டி மூலமா வேதவியாசர் கொடுத்திருக்காரு. வேதவியாசர் அனுகிரகம் பண்ணியிருந்தார். அத பார்த்துட்டு இது பண்ணலாம். வெரி நைஸ். வேதவியாசர் வந்து அந்த திவ்ய திருஷ்டி அப்படின்னு கொடுத்திருக்காரு. ஏன்னா
சஞ்சயருக்கு ஏன் அந்த திருஷ்டி கொடுக்கிறாருன்னா துருதராஷ்டிரா வந்து பார்க்க முடியாது, அவருக்கு பார்க்கணும்ன்றதுக்கு அவருக்கு விருப்பம் இல்லை. அதனால சஞ்சயருக்கு அந்த திவ்ய திருஷ்டி கொடுக்க சொல்லி வியாசர் கிட்ட ரெக்கமெண்ட் பண்றாரு. வியாசர் தான் மகாபாரதம் எழுதினவர், ஆத்தர் கம் டைரக்டர் கம் கம்பைலர் பிளஸ் கிரியேட்டர். என்ன மாதாஜி கிரியேட்டர் சொல்றீங்க, ஆண்டவன் இல்லையா கிரியேட்டர்னா? வியாசர் வந்து கிருஷ்ணரோட இன்கார்னேஷன். ஓகே, சோ அதனால இப்போ நம்ம பார்க்க போறோம். வேத வியாசா, வியாசதேவ், வியாசர் எல்லாம் இவருக்கு கொடுக்குற சேம் நேம், டிஃப்ரெண்ட் ஃபீலிங்ஸ், ரைட்? இப்போ வந்து நம்ம பாக்குற போர் கிருஷ்ணர் வந்து என்ன அப்படின்னா, அர்ஜுனன் இப்பதான் உட்கார்ந்துருக்காங்க. நான் சொல்லிட்டு நம்ம எல்லாம் குருட்சேத்ரா கிளம்பி போயிட்டோம். வார்ல எல்லாருமே அசம்பிள்டு. இப்போ வந்து இந்த ஜேர்னி எப்போ ஸ்டார்ட் ஆகுனா, அர்ஜுனர் வந்து இவர் பார்த்த சாரதி என்ற பேர் ஏன் கிருஷ்ணருக்கு வந்துச்சுன்னா, பார்த்தா என்ற பேர் அர்ஜுனருக்கு, இவர் அவருக்கு சாரதியா இருக்கிறதால இந்த பேர் அவருக்கு வந்தது. கீதா, கீதம் என்றது என்ன? கீதா சாஸ்திரமிதம் புண்ணியம் யக்பதே பிரயத புமான் விஷ்ணோர் பாதமவாப்னோதி வயசோகாதி வர்ஜித. கீதம், இந்த கீதத்துல பண்ணா நம்மளுக்கு எந்த பயம் சோகம் எது இருந்தாலும் போயிடும், ரைட்? கீதா சாஸ்திரம் இதம் புண்ணியம், எல்லா புண்ணியத்துகளும் டாப் மோஸ்ட் புண்ணியம் கீதா சாஸ்திரம். இந்த சாஸ்திராவை படிச்சா இட்ஸ் அ கண்டென்ஸ்ட் சாஸ்திரா. சோ ஏன்னா டைரக்டா பகவான் எழுதினது இது ஒண்டிதான். நிறைய புத்தகங்கள் இருக்கு, நிறைய சாஸ்திரங்கள் இருக்கு, கடவுளாவே எழுதினது இது ஒரு சாஸ்திரம் தான். அது எந்த ரிலீஜன் எடுத்து பார்த்தாலும் ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் காட் வேணா எழுதிருக்கலாம், ஆனா காட் எழுதினது இது ஒண்டிதான். அந்த பகவான் சாக்ஷாத் கிருஷ்ணரை எழுதின அந்த சாஸ்திரத்தை படிக்கிற புண்ணியம் பாகியம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அதுல வந்து யாரு அப்படின்னா அர்ஜுனர் வந்து நான் சொன்ன மாதிரி கிருஷ்ணர் வந்து பசு, இவர் கன்றுக்குட்டி, அந்த பால் தான் நெக்டர் அப்படின்னு. சர்வோபானிஷதோ காவா போக்தா கோபால நந்தனஹ பார்த்தோ வஸ்து சுதீர் போக்தா துக்தம் கீதாமிருதாமஹத். அந்த மகத்தை தெரிஞ்சுக்க வேண்டிய லாபம் நமக்கு இருக்கு. சோ எல்லா புத்தகங்களில் திஸ் இஸ் த சாரம். சாரம்னா எசன்ஸ், ரைட்? சோ நம்ம இந்த ஒரு சாஸ்திரத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா வெரி குட். இதோட ஹெட்டிங் என்னன்னு ஹெட்டிங்லயே இருக்கு, அது என்னன்னு யாராவது படிங்க. அர்ஜுன விஷாத யோகம். அர்ஜுன விஷாத யோகம். என்னடா அர்ஜுனரை வச்சு யோகம் இருக்குன்னா, அர்ஜுனர் குழப்பத்துலதான் கீதாவே ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நம்ம ஓப்பனிங் போயிடலாம், நம்ம எல்லாம் அங்க போய் இருக்கோம். இப்போ போறதுக்கு முன்னாடி என்ன ஆகுது பாத்தீங்கன்னா, இங்க வந்து 3 கேரக்டர்ஸ் இருக்காங்க. நீங்க கெஸ் பண்ணுங்க, இந்த வயசானவர் யாரு? திருதராஷ்டிரர். அறிவோம், வெரி நைஸ், துருதராஷ்டிரா. நடுவுல இருக்கிறவர் துரியோதனா. துரியோதனா. யா, மூஞ்ச வச்சே நம்ம கண்டுபிடிச்சலாம். இங்க தலை மேல கை வச்சிட்டு இருக்கிறவர் அர்ஜுனர். அறிவோல், வெரி நைஸ். சோ மும்மூர்த்திகளும் 3 பேரும் இருக்காங்க. 3 பேரோட மென்டாலிட்டியும் விதமா இருக்கு. துருதராஷ்டிரா என்ன ஆனாலும் என்னோட மகன்களுக்கே வேணும் தான் அப்படின்றது. கண் இல்லைனாலும் ஏன் பசங்கள், கண் இல்லாததால குருடன் இல்ல, கண் இருந்தும் புத்தி கரெக்டா யூஸ் பண்ணாம இருக்கிறதால குருடன் அப்படின்னு சொல்லுவார் துருதராஷ்டிரா. அதனாலதான் பிளைண்ட் கிங் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றது. இது ஒருத்தர். துருதராஷ்டிரா இப்படி இருந்தாரு, தான் என்ற மமக் என் மகன் அப்படின்னு. இப்போ உங்க வீட்டுக்கு வந்து உங்க தங்கை பசங்க, அக்கா பசங்க, தம்பி பசங்க, அண்ணா பசங்க எல்லாம் வருவாங்க. அவங்கள நீங்க எல்லாம் எப்படி ட்ரீட் பண்ணுவீங்க? என்னோட பசங்க மாதிரி, என்னோட பசங்க. எக்ஸலண்ட். நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு விசிட் பண்ணி இருக்கிறச்சே நம்ம பசங்களுக்கு ஈக்குவலா ட்ரீட் பண்ணும், ரைட்? ஆனா தாந்தா கதி அப்படின்னு பாண்டுன்றவர் இறந்த அப்புறம் இந்த 5 பசங்க பஞ்ச பாண்டவர்கள் சின்ன குழந்தைங்களா வந்து அடைக்கலம் எடுத்தவருக்கும் கூட துருதராஷ்டிரா அவரை தன்னோட மகன்களா ட்ரீட் பண்ணவே இல்லை. எப்படி நம்ம மகன்களோட காம்படிட்டரா இருந்துருவாங்கன்ற பொறாமையிலேயே ட்ரீட் பண்ணாங்க. அவங்கள அழிக்க துரியோதன் பிளான் போட்ட ஒன்னொன்னுக்கும் அவரு கை வீசினார். இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம பசங்களை சப்போர்ட் பண்றது இம்பார்ட்டன்ட், ஆனா எந்த லெவலுக்கு சப்போர்ட் பண்ணணும்னா அவங்களே தப்பு பண்ணாலும் நம்ம சப்போர்ட் பண்ணாலும் அந்த சப்போர்ட்டே அவங்கள அழிச்சிடும் என்றதுதான் நம்ம இங்க இருந்து கத்துக்க போது ஒரு பாடம். முதல் பாடம் 2 பாடம் நான் சொல்ல போறது இல்ல, ஏன்னா அப்படி சொல்லிட்டே போனா கணக்கு இஸ் இன்ஃபினிட்டி. அதனால ஒரு பாடமும் அப்படி இப்படி இருக்கும், நம்ம எடுத்துக்கிட்டே போலாம். இப்போ துரியோதன் இங்க இருக்காரு. இவர் வந்து பாண்டவர்களோட வார் ஃபீல்ட் நம்பர்ஸ் இதை விட நம்மளோட வார் இதை பத்தி சொல்வார். சோ எடுத்த உடனே அவர் வந்து மோட்டிவேஷன்ல தான் பேச போறாரு அப்படின்றத பார்க்கலாம். 1.1 ஸ்ரீது. ஓகே, சஞ்சயா வாச்சா. யாராவது பாடுறீங்களா? நான் சொல்லவா மேடம்?
திருதராஷ்டிரா உவாச்சா தான் ஸ்டார்டிங் வரும், சஞ்சயா உவாச்சா தான் கன்க்ளூஷன் வரும். சோ எடுத்த உடனே திருதராஷ்டிர உவாச்ச மாதாஜி ஒரே ஒரு செகண்ட் நான் மியூட் தர்மக்ஷேத்ரே போட்டுறேன், மறுபடியும் எடுங்க. திருதராஷ்டிரா உவாச்சா. எஸ் எஸ். धृतराष्ट्र उवाच धर्मक्षेत्रे कुरुक्षेत्रे समवेदायुयुत्सवः मामकाः पाण्डवाश्चैव किमकुर्वद सञ्जय. வெரி குட், வெரி நைஸ். சோ பேசிக்லி திருதராஷ்டிரா தான் ஸ்டார்ட் பண்றாரு, ரைட்? தர்மக்ஷேத்ரே, இந்த கஷேத்திரம் வந்து எக்ஸ்ட்ரீம்லி ஸ்பெஷல். குரு என்ற ராஜா வந்து ஆண்ட அந்த பிளேஸ். அது ஒன்றும் இல்லாம தர்மக்ஷேத்திரம்னா என்னன்னா அதர்மத்துக்கு சப்போர்ட்டே இருக்காதான், ரொம்ப தர்மமான செயல்களுக்கு தான் சப்போர்ட் ஆகும். இந்த இடத்துல பல யக்னங்கள் பல இது பண்ணதால இந்த பர்டிகுலர் பிளேஸே ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு இடம். அப்படி இருக்கிற இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா மாமக்கா நம்ம சொல்லுவோம் இல்லையா, ரெண்டு இருக்குன்னு. அதாவது மமக்காரம் அப்படின்னும், ரைட்? அகங்காரம்ன்றது திமிரு, மமக்காரம்ன்றது என்னுடையது அப்படின்றது. நம்ம இங்கிலீஷ்ல ஸ்டைலா பொசசிவ்னஸ் சொல்றோம், அது ரொம்ப கிரேட்டான வேர்டு இல்ல, அதுவும் ஒரு நெகட்டிவ் குவாலிட்டி தான். அதுதான் திருதராஷ்டிராக்கு இருக்கு. அதனால பாண்டவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையில நிறைய அடக்கம் இருக்கு. அச்சச்சோ, பாண்டவர்களும் இவங்களும் சேர்ந்து காம்ப்ரமைஸ் பண்ணிடுவாங்களா அப்படின்னு ஆச்சரியத்துல கேட்கிறாரு. அப்பன்னா என்ன, அவருக்கு மிஸ்டேக்ல கூட காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாதுன்னு. பசங்க காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க, ஆனா அந்த பிளேஸோட மகிமையில ஒருவேளை ஆயிட்டாங்கன்னா அப்படின்றது. இப்போ இதுதான் டிஃபரன்ஸ், ரைட்? என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தர்மக்ஷேத்திரம்ன்றது சோ பியோர் லைக் மில்க். ஆனா மாமக்கா அப்படின்றது வந்து பாண்டவர்களை பத்தி சொல்றாங்க. அதாவது என்னோட பசங்களா பாண்டவர்களான வித்தியாசம் பாக்குறாங்க, ரைட்? கிம குருவக அப்படின்னா குரு அப்படின்னு பார்த்தா யாரு குரு, யாரு குருக்கள்? ஹரே கிருஷ்ணா. குரு டைனாஸ்டி யாரு? கேக்குதா என் வாய்ஸ்? குரு டைனாஸ்டின்றவங்க யாரு? ஹரே கிருஷ்ணா. கேக்குதா இல்லையா அவங்க சொல்லுங்க, ஆன்சர் சொல்லணும்னா பரவாயில்ல. கேக்குது மாதாஜி, கேக்குது. சோ குரு டைனாஸ்டின்றவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம யார சொல்றோம், கௌரவர்களை தான் கௌரவர்கள் அப்படின்னு. ஆனா குரு டைனாஸ்டி அப்படின்னு எடுத்தா இப்போ 2 பிரதர்ஸ் இருக்காங்கன்னா 2 பேர் பசங்களும் ஒரே ஃபேமிலி லீனியேஜ்ல தான் வரும், ரைட்? பாண்டவர்களும் குரு டைனாஸ்டி தான், ஆனா அவங்க வந்து குரு கௌரவர்கள் தான் அந்த பரம்பரை, இவங்கள பாண்டவான்னு சொல்லிட்டு அப்பமே அவர் பிரிக்கிறாரு, ரைட்? இல்லைன்னா லாஜிக்கலி பார்த்தா 2 பிரதர்ஸ் ஓடுது. இப்போ ஒரு ஆச்சாரியா கிட்ட, இது ஜெனரல் லாங்குவேஜ், ஒரு டீச்சர் கிட்ட போய் நம்ம எப்படி பேசுவோம்? டீச்சர் கிட்ட எப்படி பேசணும்? பவ்யமா மரியாதையா பேசுவோம். ஜென்ரலா இப்போ கரண்ட் ஜெனரேஷன் வேணா அதெல்லாம் கேர் இல்லாம இருக்கலாம், பட் ஓவரால் பவ்யமா ஒரு கொஞ்சமாவது மரியாதையா பேசுவோம். ஆனா இங்க இருக்காரு பாரு, இப்படி பேசலாம், பாரு போய் பாரு எப்படி பாண்டவர்கள் ஆர்மியெல்லாம் வந்து அவ்வளவு பர்ஃபெக்டா அரேஞ்ச் ஆயிருக்கு. ஏன் அப்படி அரேஞ்ச் ஆயிருக்கு தெரியுமா? நீ சொல்லி கொடுத்த தெரியுமா? திருஷ்டத்யும்னா அவனோட யார்? ஓகே, யாரு ஃபர்ஸ்ட் கமாண்டர் இன் சீஃப்? நானே ஆன்சர் விட்டுட்டேன். கமாண்டர் இன் சீஃப் ஆஃப் பாண்டவா யார்? பாண்டவர். திருஷ்டத்யும்னன். திருஷ்டத்யும்னா. ஓகே, திருஷ்டத்யும்னான்றது துபடா புர்தா. இப்ப வந்து அந்த ஸ்டோரி குவிக்கா சொல்லிடுறேன். இப்போ துரோணாச்சாரியா வந்து ஆச்சாரியா டீச்சர், உங்க எல்லாருக்குமே தெரியும். அவரோட க்ளோஸ் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட் வந்து துருபதா, ரைட்? துருபதான்றவர் சின்னப்பத்துல இருந்து சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட். சின்ன பசங்க பேசுற மாதிரி இவர் என்ன சொல்லியிருக்காரு, துருபதா இவஸ் அ மகாராஜா, பிரின்ஸ், இளவரசன். நான் ராஜா ஆன அப்புறம் உனக்கு பாதி ராஜாங்கம் கொடுத்துறேன்னு ஒரு எமோஷன்ல கமிட் பண்ணிட்டாரு. துரோணாச்சாரியாவும் அப்படி வளர்ந்த அப்புறம் இந்த சிச்சுவேஷன்ல ரொம்ப கஷ்டப்படுறச்சே அவங்க மனைவி சொல்றாங்க, நீ போய் கேளு அவர்கிட்ட அப்படின்னு. இப்ப அவர் போய் கேட்பாரு, நீ சொன்னல பாதி ராஜாங்கம் கொடுக்குறாரு. இப்போ 2த்துலயே மல்டிபிள் வெர்ஷன்ஸ் இருக்கு. சில வெர்ஷன்ஸ் படி என்னன்னா அவர் வெறும் பசு கேட்க போட்டாரு, அவர் கோவப்படுறாரு அப்படின்னும். சில வெர்ஷன் அவர் சொன்ன உடனே இவர் டென்ஷன் ஆயிட்டாரு அப்படின்றதுக்கும். இப்போ எந்த வெர்ஷனா இருந்தாலும் என்ன ஆச்சுன்னா அவங்களுக்குள்ள இதுல ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்த உடனே துரோணாச்சாரியா வந்து அவர் சொல்றாரு, என்ன உனக்கு ஏதாவது வேணும்னா நான் கொடுக்குறேன், ஆனா நீ அந்த சின்னப்பத்தை வச்சுட்டு அதை வச்சு இப்போ கேட்க முடியுமான்னு அவர் கேட்க போய் இவர் என்னடா இவ்வளவு ஃப்ரெண்டா இருக்கிறவன் இவன் இன்சல்ட் பண்ணிட்டாலேன்னு கோவம் வந்து அவர் வெளில வந்து அப்போ அவர் வந்து 2 பேரையும், அதாவது பாண்டவர்கள் அண்ட் கௌரவர்கள் 2 பேரையும் ரொம்ப ஸ்ட்ராங்
நல்லா அவர் தானே டீச் பண்றாரு, மிலிட்ரி ஃபோர்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்து. ஆனா அப்புறம் குரு தட்சணையா அவர் கேட்கிறாரு, எனக்கு வந்து இந்த பர்டிகுலர் ராஜாங்கம் வேணும் அப்படின்னு. எல்லாருமே போய் விக்டரி ட்ரை பண்றதுக்கு ஆஸ் யூஷுவல் நம்ம சூப்பர் ஹீரோ. யார் சூப்பர் ஹீரோ? அர்ஜுனா. அர்ஜுனா. சூப்பர் ஹீரோ அர்ஜுனா வந்து போயிட்டு வின் பண்ணிட்டு கொண்டு வந்து கொடுத்த உடனே பாதி கிங்டம் அவர் கொடுத்துருவாரு. பாதி கிங்டம் துரோணாச்சாரியா அவர் ரீடைன் பண்ணி அவரோட மகன் அஸ்வத்தாமாவை ராஜா ஆக்குறாரு. இப்போ துருபடா வந்து இவங்களை, அவருக்கு ஒரே ஒரு பொண்ணுதான் இருக்கா. அந்த பொண்ணோட பேர் ஞாபகம் இருக்கா? ஷிகண்டி. சோ ஷிகண்டி என்ற அந்த பொண்ணு ஞாபகம் இருக்கா? அவன் இருக்கிறதால பையன் வேணும் அப்படின்றதால இவர் பண்ணுவார், தபஸ் எல்லாம் பண்ணி 2 ட்வின்ஸ் பிறப்பாங்க. ஒரே ஏஜ்ல பிறப்பாங்க, குழந்தை எல்லாம் இல்ல, பெரிய பசங்க. அதுல ஒண்ணு துஷ்டத்யும்னா, இன்னொன்னு மகள். அந்த மகள் யாரு? திரௌபதி அண்ட் துஷ்டத்யும்னா ட்வின் டீனேஜ் பீப்புள் வந்துட்டாங்க. இப்போ அந்த துஷ்டத்யும்னா வந்து இப்ப மாதிரி எல்லாம் இல்ல. இப்ப என்னன்னா, ஐ எம் கோயிங் டு கில் பட் டோன்ட் டெல் எனிஒன், அந்த மாதிரி கான்ஸ்பிரசி எல்லாம் இல்ல. நேரா துஷ்டத்யும்னா, துரோணாச்சாரியையே நான் கொலை பண்றதுக்கோசரம் நான் ப்ரிப்பரேஷன் வேணும் துரோணா, உங்களை நான் கொலை பண்றதுக்கு எனக்கு நீங்க சொல்லி கொடுங்க அப்படின்னு கேட்பாரு. ஏன்னா அந்த காலத்துல வந்து ஒரு ராஜாக்கு சொல்லி கொடுத்தவர் துரோணாச்சாரியர். இப்போ தெரிஞ்சும் அவர் சொல்லி கொடுப்பாரு. அதுதான் அந்த குருவோட குவாலிட்டி. துரோணாச்சாரியா தன்னை அழிக்க வந்தவன் அப்படின்னு தெரிஞ்சும் ஒரு ஸ்டூடெண்ட்க்கு அந்த பொசிஷன் கொடுப்பாரு. அதுதான் சொல்லுவான், கொலை பண்ண வந்தவன் கூட நீ சொல்லி கொடுத்து அவன் எவ்வளவு நல்லா பண்ணியிருக்கான் அந்த மிலிட்ரிய அப்படின்னு. அதனால சம கோவம், பொலிட்டிக்கலி இன்கரெக்ட் பாரு, உன்னோட அவன் அப்படிதான் குத்தி காட்டுறான். ரைட், டிரான்ஸ்லேஷன் படிங்க, உங்களுக்கு இது புரியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யாராவது ஸ்லோகம் அண்ட் டிரான்ஸ்லேஷன் படிங்க. பஷ்யதாம் பாண்டுபுத்ராணாம் ஆச்சார்யம் மஹிதம் சமூம் வியாடும் த்ருபத புத்ரேண தவ சிஷ்யேன தீமதா. என் ஆசிரியரே, இதோ பாண்டுவன் மகன்களின் பெரிய படையை உங்கள் புத்திசலித்தனமான சீடரான திருப்பதவின் மகனால் திறமையாக ஏற்பாட்டு செய்யப்பட்டுள்ளது. ஓகே, சோ வெரி நைஸ். சொல்லிட்டாங்க என்ன அப்படின்னு. சோ இப்ப வந்து இந்த மாதிரி நடந்து அதுக்கப்புறம் வந்து அவரே மனசு கஷ்டப்பட்டு, ஐயோ நம்ம எல்லாம் ரொம்ப ஆப்போசிட் சைட் பாண்டவர்களை ஓஹோ ரஹான்னு சொன்னா அவங்களுக்கு பொலிட்டிக்கலி ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிட்டு நம்மள கேவலமா நினைச்சிட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க சைட்ல பவர் ஜாஸ்தி இருக்கு, ஆனா நம்ம சைட்ல ஒண்டி யாருமே குறைச்சல் இல்லை அப்படின்னு மெதுவா ஆரம்பிப்பாரு கதையை. இப்போ என் ஸ்கிரீன்ல இருக்கிறத படிங்க. தர்மக்ஷேத்ர தெய்வீக தேர் சங்கநாதம் காண்டீவம் பசுபதாஸ்திரம் பாக்யலட்சுமி ரிஷிகேஷா. ஓகே, என்ன எல்லாமே ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கு இல்லையா? தர்மக்ஷேத்ரன்றது நான் ஆல்ரெடி சொன்னேன், அந்த பிளேஸ் ஓட மகிமை. ரைட், அதனாலதான் ஒரு பிளேஸ்க்கும் பொட்டன்சி அப்படின்றோம். நம்ம கோயிலுக்குள்ள ஒரு பவர் இருக்கு. ஏன் கோயில் இல்லாம வீட்லயே கோயில் இருக்க கூடாதானா, வீட்டுல இருக்கிற பவர் அவ்வளவுதான், கோயிலுக்கு இருக்கிற பவர் ஆப்வியஸ்லி ஜாஸ்தி. தெய்வீக தேர் அப்படின்னா அந்த தேர் வந்து அர்ஜுனர் ஓட ரத்தம். அது யார் கொடுத்தது? அதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு நான் சொல்வேன். அதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அது 365 டிகிரி ரொட்டேட் ஆற அந்த தேர். கொஞ்சம் சார்ஜ். சோ 365 டிகிரி ரொட்டேட் ஆகும். அந்த தேர் கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அக்னி தேவ். இந்த ஒரு இன்னொரு பெரிய கதை இருக்கு. நான் அந்த கதையா சொல்லிட்டு இருந்தேன்னா கிளாஸ் எடுக்க முடியாது, அதனால லெவல் 2ல வந்து டீச்சர் சொல்லிடுவாங்க, இல்லைன்னா நெக்ஸ்ட் டைம் கிடைக்கச்சே சொல்றேன். சோ இது அக்னி தேவர் கொடுக்குறாரு. நெக்ஸ்ட் வந்து அப்கோர்ஸ் எல்லாமே ஒண்ணு. இப்ப வந்து கிருஷ்ணர் வந்து ஒண்ணு ஊதுவார், அது பேர் என்ன? புல்லாங்குழல். அது லவ் மேல ஊத்துறது. சங்கு. ரைட், பாஞ்சஜன்யான்றது. பாஞ்சஜன்யத்துக்கு பின்னாடியும் ஒரு கதை இருக்கு. அந்த கதை இன்னொரு 1/2 hour ஓடும். நான் கதை சொல்றது உண்டி எனக்கு நல்லா வரும், ஆனா அந்த கதையிலேயே நான் இறங்கிட்டேன்னா அப்புறம் மெயின் சாப்டர் வர முடியாது. அதனால அது அன்னைக்கு இன்னொரு நாள் பார்க்கலாம். இப்ப வந்து நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பசுபராஸ்திரா. பசுபராஸ்திரான்றது யார் கொடுக்குறாங்க? சிவன் கிட்ட இருந்து அர்ஜுனர் வாங்குறாருங்க. காண்டீவம் பசுபராஸ்திரா 2. ரைட், சிவன் கிட்ட இருந்து வராங்க. காண்டீவா பவ் சூப்பர் பவர்ஃபுல். இது பாகியலட்சுமின்றது லட்சுமி. ஆப்வியஸ்லி எங்க லட்சுமி இருக்காங்க எனக்கு கண்ணுக்கு தெரியலையே, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. கிருஷ்ணர் எங்கெங்க இருக்காரோ அங்கங்க ஒரு நாராயணன் ரூபம், அங்கெல்லாம் ஸ்ரீமான் நாராயண், அவங்க கூட ஸ்ரீமன் நாராயண் அவங்க கூட லட்சுமி தேவி கூடயே தான் இருப்பாங்க, நெஞ்சில இருப்பாங்க. எக்ஸலண்ட், அவங்க நெஞ்சில இருக்காரு அப்படின்னு. ரிஷிகேஷா அப்படின்னா யாரு சொல்றாங்க? ரிஷிகேஷா யாரு?
கிருஷ்ணர். அப்சல்யூட்லி. ரிஷிகேஷானா கிருஷ்ணர். ஏன் அந்த பேர் வந்துச்சு அப்படின்னா கண்ட்ரோலர் ஆஃப் சென்சஸ். தன்னோட எல்லா ரிஷிகேஷ சேவனம். அதாவது ரிஷிகேஷானா எல்லாத்தையும் கட்டுப்படுத்த முடிஞ்ச டேலண்ட் இருக்கிறவர். இதுல ஒண்ணு இல்லாதது என்னன்னா பிளாக். இந்த பிளாக் வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா அந்த பிளாக்ல யாரும் உட்காந்துருக்காங்க பாருங்க, பிக்சர் தெரியுதா? ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர். அனுமர். ஆஞ்சநேயருக்கும் இந்த வாருக்கும் கிருஷ்ணருக்கும் என்ன சம்பந்தம்? வெற்றி சிம்பிள், வெற்றி சிம்பிள். Okay, ராமர் simple. எங்கெல்லாம் இருக்காரோ அங்க கிருஷ்ணர் இருப்பாரு மேடம். அப்சல்யூட்லி. ஆஞ்சநேயர் இருப்பாரு. சோ பிளாக்ன்றது எக்ஸ்டர்னல் ரீசன். இன்டர்னல் ரீசன் அந்த பிளாக்ல ஆஞ்சநேயர் இருக்கிற வரைக்கும் அந்த தேர் இப்படி கூட மூவ் ஆகாது. ஆஞ்சநேயர் சூப்பர் பவர்ஃபுல், ரைட்? ஆப்வியஸ்லி ராமர் இருக்கிற இடத்துல ஆஞ்சநேயர் இருப்பாருன்னு. இப்போ என்னடா குழப்பம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து பெரிய ஹீரோ மாதிரி ஃபர்ஸ்ட் அசஸ்மெண்ட் கரெக்டா சொல்றாரு. என்னன்னா டேக் மீ பிட்வீன் த டூ ஆர்மி அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா எதுவா இருந்தாலும் நம்ம போய் பார்ப்போம் இல்லையா? இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துல போய் ஒரு இடம் வாங்கணும்னாலும் இல்ல ஒரு ஆபீஸ்ல போய் ஜாயின் ஆனாலும் போய் பார்ப்போம் இந்த இடம் எப்படி இருக்கு அப்படின்னு. அதே மாதிரி இவர் வந்து போய் பாக்குறேன், சண்டை போடுறதுக்கு வந்த அதர்மர்கள் யாரு அப்படின்னு போ அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் கிட்ட சொல்லுவாரு. அப்பவுமே கிருஷ்ணர் சொல்லுவார் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே 1.25 ஏய் பாரு, கேர்ஃபுல் அர்ஜுனா, மனசை கண்ட்ரோல் பண்ணு லைட்டா இன்ட்டு கொடுப்பாரு. ஆனா நம்ம எப்பமாவது நம்ம மனசாட்சி சொல்றதெல்லாம் கேட்டிருக்கோமா? கேட்டது இல்லைல்ல. அர்ஜுனரும் கவனிக்கல. அவர் வந்து போ போ நடுவுல எடுத்துட்டு போய் சேவனையோர் உபயோர் மத்தில் அப்படி போய் வச்சுடு தேர அப்படின்னா கிருஷ்ணரும் அப்படி சொல்ற பேச்சு கேட்டு போட்டார். போன உடனே குழப்பம், அழ ஆரம்பிச்சிட்டார். ஷிவர் ஆயிடுச்சு, டென்ஷன் ஆயிடுச்சு. ஏன்னா அவருக்கு எக்கச்சக்க கன்ஃபியூஷன். 1.28ல இருக்காம் அப்படின்னா டுவாலிட்டி. இப்ப என்ன பண்ணணும்னு தெரியல. சோ ஃபர்ஸ்ட் வந்து அவருக்கு வந்து அச்சோ இங்க பார்த்தோன்னே அவருக்கு என்ன வார் ஃபீல்ட் எனிமின்னு தோணல. அது வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கம்பேஷன் அப்படின்வாங்க, கருணை நெஞ்சு ரொம்ப ஜாஸ்தி. அச்சோ என்னோட மாமா இருக்காரே, பெரியப்பா இருக்காரே, டீச்சர் இருக்காரே, என்னோட சோல்ஜர்ஸ் உண்டி இல்ல ஆப்போசிட் சைட் சோல்ஜர்ஸ் எல்லாம் இருந்துருவாங்களே, அவங்களுக்கு ஃபேமிலி இருக்கே. அவ்வளோ ஸ்வீட்டா நினைக்கிறாரு அர்ஜுனர். நல்லவரா கெட்டவரா அர்ஜுனர்? நல்லவர். ரொம்ப ஸ்வீட் இல்ல. ஓகே, இது இப்படியே வச்சுக்கலாம் கொஞ்ச நேரத்துக்கு. இன்பம் இல்லை. அச்சோ நான் அப்படி வின் பண்ணாலும் எனக்கு இந்த கிங்டம்ல எனக்கு என்ன லாபம்? எனக்கு எந்த லாபமும் இல்லை. ஏன்னா சந்தோஷப்படுறதுக்கு நம்மளுக்கு மனிதர்கள் வேணும். இங்க இருக்கிறவங்க இறந்துட்டாங்கன்னா என்ன, என் கசின்ஸ் சண்டை போடுறது ஃபேமிலியோட ரைட். அதனால சிறக்கிறது எல்லாம் அவங்களே. அதனால எனக்கு எந்த விதமான சந்தோஷமும் இருக்க போறது இல்லை. ஐ வில் நாட் பி ஹாப்பி. ஓ கிருஷ்ணா, எனக்கு சந்தோஷமே இல்லையே. அப்படி சந்தோஷம் இல்லாத ஒரு வேலையை நான் ஏன் செய்யணும்? 1.31 1.36 சின்ஸ் பாவங்களை வந்து என்ன வந்து சேரும். ஐ வில் பி ஹேவிங் சின்ஸ். என்னோட கசின் எல்லாம் கொலை பண்றது பாவமா புண்ணியமா? நீங்க எல்லாம் கிளியரா இருக்கீங்க அர்ஜுனர மாதிரி. சோ அவரும் கிளியரா இருக்காரு பாவங்கள் அப்படின்னு. ஓகே, நெக்ஸ்ட் வந்து எல்லா துரோணாச்சாரியா, பீஷ்மா எல்லாம் டாப் பீப்புள் ரைட். டாப் பீப்புள்னா எல்டர்ஸ் ஆஃப் த ஃபேமிலி. நம்ம எல்லாம் பெரும்பாலும் ஒரு வீட்டுல ஒரு பூஜை பண்றோம்னா யார் சொல்லி நம்ம பண்றோம்? அந்த ப்ராசஸ் யார் சொல்லி ஃபாலோ பண்றோம்? நம்ம தாத்தா பாட்டி, பெரியவங்க, அம்மா, தாத்தா அப்பா. பாட்டி, பெரியவங்க. சோ பேசிக்லி பெரியவங்க. அந்த பெரியவங்களே இல்லைன்னா நம்மளுக்கு என்ன பண்ணணும் தெரியாது, கரெக்டா? அந்த மாதிரி இப்ப குடும்பத்தோட ஃபேமிலி ட்ரெடிஷன் பாரம்பரியம் எப்படி நம்ம ஃபாலோ பண்ண முடியும்? இவங்கெல்லாம் காலி ஆயிட்டாங்கன்னா நம்ம குடும்பமோட காலி ஆயிடுமே அப்படின்னு. இதெல்லாம் முடிச்சுட்டு அவர் அதை விட கன்ஃபியூஷன் என்ன ஆகாதுன்னா, அச்சோ என்னால டிசிஷனே எடுக்க முடியலையே அப்படின்னு. நிறைய தடவை நம்ம இந்த குழப்பத்துல இருப்போம். பண்ணணுமா பண்ணக்கூடாதா? ஒண்ணுமே பண்ணாம இருந்துரும். எவ்வளவு தடவை நினைச்சிருக்கோம். நான் ரொம்ப பண்றதை பொண்ணு அடிக்கடி சொல்லுவா, எப்பெல்லாம் உங்க குழப்பத்துல இருக்கியோ நீ அப்பெல்லாம் எந்த டிசிஷனுமே எடுக்காம உட்காந்துருவேன் அப்படின்னு. கரெக்டா? எத்தனை பேர் இருக்கும்? கரெக்ட் மேடம். இட்ஸ் கால்ட் இன்டிசிசிவ்னஸ், ரைட்? நம்ம டிசிஷனே எடுக்க மாட்டோம். இப்போ இந்த மாதிரி ஒரு 4+1 குடும்பத்துல அவர் இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அர்ஜுனர் வந்து அதான் ஒன்னொன்னா சொல்லிட்டு போறாரு. 1.28ல இருக்கிறது இப்ப நான் உங்களுக்கு பிரீஃபா சொன்னேன். சோ இதை வந்து நம்ம கிளீனா நம்ம படிச்சிடலாம் தமிழ்ல. சாரி, ஹரே கிருஷ்ணா. டிரான்ஸ்லேஷன் ஒண்டி படிச்சு இல்ல ஸ்லோகா அண்ட் டிரான்ஸ்லேஷன் கடகடன்னு சொல்லிட்டோம். கமான், எல்லாருக்கும் சான்ஸ் வரணும். ஸ்லோகா கான்ஃபிடன்ஸ் இல்லாதவங்க டிரான்ஸ்லேஷன் எடுங்க. டிரான்ஸ்லேஷன் படிங்க. டிரான்ஸ்லேஷன் படிங்க. உங்களுக்கு ஸ்லோகா கான்ஃபிடன்ஸ் இல்லைன்னா நம்ம ஸ்லோவா எடுக்கலாம். இப்போ டிரான்ஸ்லேஷன் ஒண்டி படிங்க. அர்ஜுன உவாச்ச திருஷ்ட்வேவம் ஸ்வஜனம் கிருஷ்ணம் யுயுத்சும் சமுபஸ்திதம் சீதந்தி மம காத்ராணி முகம் ச பரிக்ஷ்யதி
அர்ஜுனன் கூறினான், எனதன்பு கிருஷ்ணரே, போரிடும் உணர்வுடன் என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்வதை உணர்கின்றேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம லாங்குவேஜ்ல சொல்லணும்னா ஐ எம் ஸ்ட்ரெஸ்ட் அவுட், ஐ எம் ஹேவிங் ஆங்ஸைட்டி அட்டாக், ரைட்? அதெல்லாம் வந்துச்சு அவருக்கு. சிவராது குயராது, கையில இருந்து எல்லாம் துப்புன்னு விழுது, ஏன்னா டென்ஷன் அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன ப்ராப்ளம் ஆச்சு அப்படின்னா அவர் பேசிக்கலி கம்பேஷன். அதனால நம்மளுக்கு வந்து ஆங்ஸைட்டி, எனக்கு என்ன ஆகுமோன்ற ஆங்ஸைட்டி, இவருக்கு வந்து அச்சோ அவங்களுக்கு என்ன ஆகுமோன்ற ஆங்ஸைட்டி. ரெண்டுமே உடம்புக்கு நல்லது இல்ல, அதனால அவருக்கு டென்ஷன் ஆயிட்டாரு. 1.31. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் ஒருத்தங்க படிங்க, டிரான்ஸ்லேஷன் ஒருத்தங்க படிங்க வேணாம், ரைட்? கொஞ்ச நாளுக்கு. எஸ் மாதாஜி. நச்சஸ்ரீ மாதாஜி, நச்சஸ்ரீயம் மங்களம் மாதாஜி. நிபஷ்யாமி அத்வா ஸ்வஜனமாகவே நகாங்கே விஜயம் கிருஷ்ண நஜராஜ்யம் சுகானி ச. டிரான்ஸ்லேஷன் சொந்த படிச்சிருங்க. உறவினரை இப்போரில் கொல்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை. எனது அன்பு கிருஷ்ணரே, இதில் பெறக்கூடிய வெற்றியையோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை. இதுல இருந்து எனக்கு என்ன சந்தோஷமா வரும்னு தெரியல. அப்படி வந்தாலும் எனக்கு இந்த சக்சஸும் வேணாம், இந்த ராஜ்யாங்கம் வேணாம், எனக்கு இந்த விக்டரியும் வேணாம். ஐ எம் வாக்கிங் ஆஃப், பை பை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. 1.36. ஹரே கிருஷ்ணா. சாரி, ஹரே கிருஷ்ணா. பாபம் மேவாக்ஷயே தஸ்மான் ஹத்வைதான் ஆததாயினக தஸ்மான்னார்ஹா வயம் கந்தும் தாதராஷ்டிரான் சபாந்தவான் ஸ்வஜனம் ஹி கதம் கத்வா சுகீன க்ஷாம மாதவ. இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொல்வதால் நமக்கு பாவமே வந்து சேரும். எனவே திருதராஷ்டிரர் மகன்களையும் நமது நண்பர்களையும் கொல்லுதல் நமக்கு சரியானதல்ல. அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே கிருஷ்ணரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கென்ன லாபம்? நீங்க எல்லாம் டிசைட் பண்ணிட்டீங்கல்ல, ரிலேட்டிவ் நீங்களே யூனிவர்சலா சொல்லிட்டீங்க. அர்ஜுனரும் சொல்றாரு, என்னோட சொந்தக்காரங்க எல்லாம் கொண்டா எனக்கு பாவம் தான் வரும், எனக்கு அது வேண்டவே வேண்டாம், சோ ப்ளீஸ் என்னை விட்டுருங்க, நான் போயிடுறேன், இது எனக்கு இட் டசன்ட் ஒர்க் ஃபார் மீ அப்படின்னு சொல்றாரு. அந்த பாவ செயலை ஐ டோன்ட் வாண்ட் டு ஆட் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மியை ரைட், லக்ஷ்மியை தாங்குறவர், ரைட்? சோ அவ்வளவு கிரேட் அப்படின்னு ஒரு பாயிண்ட்ல ஒரு பேர்ல அவர் அட்ரஸ் பண்ணுவார் அர்ஜுனர். இதெல்லாம் டீடைல்ஸ் நம்ம லெவல் 2ல பார்ப்போம், ஏன் அந்த பேர் அவர் யூஸ் பண்றாருன்னு. இப்போ 1 or 2 எக்ஸாம்பிள்ஸ் எடுத்துக்கலாம், ரைட்? இப்போ அதனால பாவம் வந்துச்சு ஃபர்ஸ்ட் எல்லாம் இதெல்லாம் சொல்லிட்டு, இதுக்கப்புறம் வந்து எனக்கு இந்த பாவமே வேணாம், எனக்கு இந்த ஐ டோன்ட் வாண்ட் டு டூ திஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நெக்ஸ்ட் வந்து குடும்பமோட ஃபேமிலி ட்ரெடிஷன், குடும்ப பாரம்பரியத்தை பத்தி பேச போறாரு. 1.45. ஹரே கிருஷ்ணா. யதிமாம் அப்ரதீகாரம் அக்ஷத்ரம் சஸ்திரபானயः தாதராஷ்டிரரணே ஹன்யுஸ் தன்மே க்ஷேமதரம் பவேத். ஆயுதமின்றி எதிர்த்து போராடாமல் இருக்கின்ற என்னை ஆயுதம் தாக்கி திருதராஷ்டிரரின் மகன் போரில் கொன்றதால் அது எனக்கு அதிக நன்மைகளை கொடுக்கும். ஹரே ராமா, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இதெல்லாம் எனக்கு வேண்டவே வேண்டாம், அதுக்கு வந்து நான் ஏன் ஃபைட் பண்ணுவேன், கிவ் அப் மை திங், நான் இறந்தாலும் பரவாயில்ல, எனக்கு குடும்ப பாரம்பரியம் போயிடும், நான் எதுக்கோசம் ஆயுதம் எழுத்தி எனிமியை அட்ராக்ட் பண்ணும், அதுக்கு எனிமியை நான் அட்டாக் பண்ணிட்டு போட்டோம். சாக்ரிஃபைசிங் நேச்சர். ஸ்வீட்டா இல்லையா அர்ஜுனர்? கிரேட் இல்ல? ஆமாவா இல்லையா? ஏதாவது ஒன்று சொல்லணும். கிரேட். எஸ் மாதாஜி. கிரேட்டா? ஓகே. இன்னைக்கு எல்லாம் பேசுறதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, நாளைக்கு பேசுவோம். இருமை 1.46ல வந்து இப்ப வந்து என்ன சொல்ல போறாரு? அச்சச்சோ எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலையே, நம்மள மாதிரி அச்சச்சோ அர்ஜுனரும் சொல்லிட்டாரு, எனக்கு கன்ஃபியூஷன், நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன். ஹரே கிருஷ்ணா. சஞ்சய ஏவம் உக்த்வார்ஜுனः சங்கே ரதோபஸ்தவுபாவிஷத் விஸ்ருஜ்ய சசரம் சாபம் சோக சம்விக்னமானசः. சஞ்சயன் கூறினான், போர்க்களத்தில் இவ்வாறு பேசிய அர்ஜுனன் தனது வில்லையும் அம்புகளையும் ஒரு புறம் எறிந்துவிட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டான். அவனது மனம் சோகத்தால் மூழ்கியுள்ளது. அவ்வளவுதான், ஒரே கன்ஃபியூஷன்னால அவர் வந்து அவ்வளவுதான். வில்லு என்ன வில்லு வச்சிருக்காரு அவரு? காண்டீபம். காண்டீபம். அந்த தூக்கி அங்க வச்சுட்டாரு. காண்டீபம்னா அவருக்கு பயங்கர லவ்.
யார வேணா விட்டுருவாரு, எதை வேணா விட்டுருவாரு. காண்டீவன் யாராவது தொட்டாருன்னா பிபி ஏறிடும். காண்டீவனை அவருக்கு அர்ஜுனரை தவிர ஒருத்தர் தான் யூஸ் பண்ண முடியும். யார் அது? கர்ணன். அக்னி, ராமர். அர்ஜுனர் தவிர only one person has access to காண்டீவ bow. கர்ணருக்குலாம் ஆக்சஸ் இல்லை. கர்ணனா? ஓ. திரௌபதி, கர்ணர் சொன்னீங்களா? கர்ணர் இல்ல, கர்ணா இல்ல, கர்ணன். திரௌபதி, கண்ணன். கரெக்ட், கண்ணன். கிருஷ்ணர். கிருஷ்ணர் ஒண்டிதான் கௌதமர், நாட் ஈவன் திரௌபதி. கிருஷ்ணர் ஒண்டிதான் காண்டீவ பவு தொடுவாரு. அதை தவிர வேற யாராலையுமே ஆக்சஸ் பண்ண முடியாது. அதுதான் கர்ணர் அந்த காண்டீவ பவோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு. சோ இப்ப வந்து இந்த ஃபுல் சாப்டரோட சுருக்கம், ரைட்? சோ ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் வர்ஸ் வந்து நம்ம துர்தராஷ்டிரா பார்த்தோம். துர்தராஷ்டிரா வாச்சா தர்ம க்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேய யுத்சவஹ மாமகா பாண்டவா செய்வ கிம குர்வன் சஞ்சய. சஞ்சயா சொல்லு, என்ன சொல்றாங்க? மாமகா என்னோட குரு அப்படின்னு அவரு மமக்காரத்தை ஓவரா காட்டுறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆச்சு அவருக்கு எல்லா கன்ஃபியூஷன். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அவர் சைடோட ஆர்மி பத்தின கிரேட்னஸ் பேசுறாரு. அதுக்கு முன்னாடி காம்படிஷன் பத்தி பேசுவாரு. காம்படிஷன் பத்தி நிறைய பேசுவாரு. அவங்க இப்படி பண்ணாங்க, அப்படி பண்ணுவாங்க, குருவெல்லாம் திட்டுறாரு. அதுக்கப்புறம் பயம் வந்துடும். அச்சோ, நம்ம காம்படிஷன் ஓவோன்னு பேசினா நம்பவங்கன்னா நம்மள குறைஞ்சவங்க யாரும் இல்லை. நம்ம சைட்ல வந்து பீஷ்மர் இருக்காரு, நம்ம சைட்ல துரோணாச்சாரியார் இருக்காரு, நீங்க எல்லாம் அவங்களை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்மியையும் பயங்கரமான பொலிட்டிஷியன். இப்ப இருக்கிற பொலிட்டிஷியன் நிக்கவே முடியாது, அவ்வளோ பொலிட்டிக்ஸ்ல தேர்ந்தவர் துர்தராஷ்டிரா. அதனால நீங்க எல்லாம் வந்து இந்த மாதிரி மைட்டி பீஷ்மரை சப்போர்ட் பண்ணேன்னா அவர் கொஞ்சம் வயசாயிடுச்சு, அதனால நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு தூக்கி வச்சு பேசுவாரு. அதுக்கப்புறம் சேனையோர் உபயோர் மத்தியில என்ன ரதத்தை எடுத்துட்டு போய் வை கிருஷ்ணான்னு சொல்ல போய் அவர் வந்து அர்ஜுனா அப்படின்னு இல்ல இல்ல வை என்னன்னு பார்த்துட்டு அச்சோன்னு கன்ஃபியூஷன் ஸ்டார்ட் ஆச்சு. என்ன கன்ஃபியூஷன்? என்ன அந்த 5 கன்ஃபியூஷன்? எந்த ஆர்டர்ல வேணா சொல்லுங்க. என்னோட சொந்தக்காரங்களுக்கு எங்க தாத்தா முன்னாடியே நான் வந்துட்டு போர் புரியணுமான்னு அவருக்கு கொஞ்சம் இரக்கம் வந்தது. கம்பேஷன். வெரி நைஸ். நெக்ஸ்ட். இன்பமின்மை. இதனால எனக்கு எந்த ஒரு ஹாப்பினஸும் இருக்காது அப்படின்னு. எக்ஸலென்ட். ஐ டோன்ட் ஹேவ் ஹாப்பினஸ். இன்பம் இல்லை, சந்தோஷமே இல்ல, வயஸ்ட். நெக்ஸ்ட். சம்பத்து பாவத்தோட வேண்டாம். இது பண்றதுனால எனக்கு பாவம் தான் வந்து சேரும். பாவம் வரும். கரெக்ட். நெக்ஸ்ட். குடும்ப ராஜ்ய பாரம்பரியம் சுகம் வந்து வேண்டாம். அழுது போயிடும். ராஜ்ய சுகம் வேண்டாம். குடும்ப பாரம்பரியம் போயிடும். உன்னெல்லாம் குடும்பம் கொன்னுட்டா எனக்கு பாரம்பரியம் யாரு போயிடும் அப்படின்னு. நெக்ஸ்ட். கைடன்ஸ் இருக்க மாட்டாங்கன்றதுனால சொல்றேன். ராஜ்ய சுகம் வேண்டாம். திருமணம் கன்ஃபியூஷனா இருங்க. இருக்காங்க, இப்ப என்ன Confusion. பண்றதுன்னு தெரியாம. ஹரி போல். வெரி நைஸ். கன்ஃபியூஷன்ல இருக்காங்கன்னு. ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஃபர்ஸ்ட் லெவல் கிளாஸ் தான் நான் எடுத்துறேன். இங்கிலீஷ்ல எடுத்திருக்கேன் யூத்துக்கு, இன்ஃபேக்ட் யங்ஸ்டர்ஸ் எல்டர்ஸ்க்கு எல்லாம். ஆனா ஃபர்ஸ்ட் லெவல்ல ஆக்டிவா இருக்க மாட்டாங்க, லெவல் 2ல தான் ஆக்டிவா இருப்பாங்க. ஸோ இன்னைக்கு ஐ எம் எக்ஸ்ட்ரீம்லி ஹாப்பி. ஏன்னா ஃபர்ஸ்ட் லெவல்ல வந்து இவ்வளோ ஒரு ஆக்டிவா நான் பார்த்ததே இல்லை. ஸோ தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்கும். ஸோ இந்த மாதிரி 5 கன்ஃபியூஷன்ல ஃபைனலி ஹீரோ யாரு? அர்ஜுனர் நல்லவரா கெட்டவரா? நல்லவர். நல்லவர். ரொம்ப நல்ல புத்தியா இல்ல தப்பு பண்ற? கரெக்டா பண்ணிட்டு இருக்காரா, தப்பா பண்ணிட்டு இருக்காரா? நல்ல புள்ள தப்பா பண்ணிட்டு இருக்காரு. நல்ல. That's sweet. சொன்னது யாரு? சர்வ பிரபுவா? சத்யநாராயண். கிருஷ்ணா. சத்யபிரபு. ஓகே ஓகே. சோ அந்த மாதிரி சரி. என்னதான் என்ன பொறுத்த வரைக்கும் நான் ஃபர்ஸ்ட் சாப்டர் படிச்ச உடனே வாவ் அர்ஜுனா அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீலிங் வந்துச்சு. யாருக்கெல்லாம் அந்த ஃபீலிங் வந்துச்சு? வாவ் அர்ஜுனா சோ ஸ்வீட், இவ்ளோ நல்லவர் அப்படின்னு. எனக்கு உண்டு. எனக்கும் எல்லாருக்கும் அந்த சூப்பர் ஃபீலிங் இருக்கு இல்லையா? சோ இந்த சூப்பர் ஃபீலிங்ல இருக்கிற அர்ஜுனர் கிட்ட நாளைக்கு என்னதான் கிருஷ்ணர் சொல்ல போறாரு? அப்படி இருக்கிற ஓஹோன்ற அர்ஜுனரை என்னெல்லாம் சொல்லி இவர் குழப்புறாரு? சப்போர்ட் பண்றாரா, குழப்புறாரான்றதெல்லாம் பார்க்கலாம். நான் இப்பதான் நோட்டீஸ் பண்ணேன், போல்ஸ் எப்பவுமே லான்ச் பண்ணுவேன், ஆனா போல்ஸ் லான்ச் பண்ண முடியல. அதனால இப்போ இங்க குட்டியா ஏதாவது ஒரு போல் போட முடியுமா? ஓகே அப்படி. ஓகே அந்த சாட்ல தான் இருக்கு. ஓகே. சோ பேசிக்கலி போல்ஸ் இல்லைன்னா என்ன, நம்ம 2 பேரும் கேள்வி. இப்போ வந்து அர்ஜுனர் வந்து பண்றது கரெக்ட் அப்படின்னு எல்லாருக்கும் தோன்றது இல்லையா? சோ இந்த தாட்லயே நம்ம மறுபடியும் நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம். இன்னைக்கு செஷன் இதோட வாஞ்சகல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபியேவ ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நம அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய். ஸ்ரீலா பிரபாதி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம் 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 ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஓம் தத் சத். எல்லார்கிட்டயும் ஒரு கேள்வி. கிளாஸ் இந்த மாதிரி போறது நல்லா இருக்கா, இல்ல மாதாஜி இந்த ஏரியால நல்லா இல்ல, இது எனக்கு வேணும் அப்படின்னு உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் ஏதாவது இருந்தா சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கேளுங்க. இதே மாதிரியே நல்லா இருக்கு மேம். இதே மாதிரி நல்லா இருக்கு மேம்.
ஹரே கிருஷ்ணா. இதே மாதிரி நல்லா இருக்கா? தேங்க்யூ சோ மச். அட்டெண்டன்ஸ் ஏதாவது இருக்கணும்னா போடுங்க. யாராவது மேனேஜ் பண்ணிட்டு இருக்கீங்களா அட்டெண்டன்ஸ்? நிறைய பேர் நான் மார்க் பண்ணிட்டு இருக்கேன் மாதாஜி. ஆக்சுவலா நிறைய பேர் ஃபோன் நம்பரா இருக்கு, அந்த அதாவது V1 ஓப்போன்னு இருக்கு, அவங்களெல்லாம் கொஞ்சம் நேமும் அவங்களோட ஃபோன் நம்பரையும் போஸ்ட் பண்ண சொல்லுங்க மாதாஜி. எல்லாருமே ஒன்லி ரிக்வெஸ்ட் என்னன்னா உங்களோட நேம், ஆக்சுவல் நேமோட சேருங்க, ரைட்? அதுக்கப்புறம் வந்து ஃபோன் நம்பரும் போட்டுருங்க. இதுதான் என்னோட ஹம்பிள் ரிக்வெஸ்ட். ஸோ விஷ் யூ ஆல் அ வெரி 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 ஹாப்பி நியூ இயர். ஹாப்பி கிருஷ்ணா கான்சியஸ் நியூ இயர். ஹாப்பி நியூ கிருஷ்ணா Happy கான்சியஸ் Happy New Year மாதாஜி. same Happy Krishna மாதாஜி. conscious மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ எல்லாரும் ஹரே இப்ப கிருஷ்ணா குருக்ஷேத்ரால மாதாஜி. இருந்து வராதீங்க. பாதி அதாவது நம்ம உசுறு ஆத்மாவெல்லாம் அங்க விட்டுட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துருங்க. வீட்டுல வேலை செய்யணும், வீட்டுல எல்லாரும் இருக்காங்க. வந்துட்டு மறுபடியும் நம்ம குருக்ஷேத்ராக்கு போயிடலாம், சரியா? சோ வீட்டுக்கு வந்து ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ எல்லாரும் தேங்க்யூ சோ மச். ரேவதி மாதாஜி தேங்க்யூ சோ மச். அண்ட் கோஹோஸ்ட் ஆன பத்மா மாதாஜி ஓகே பேக். யாரு கோஹோஸ்ட்? பத்மா மாதாஜி, பபிதா மாதாஜி எல்லாம் அட்மின்ஸ். ரொம்ப வருஷமா இவங்க எல்லாம் சேவை செஞ்சுட்டு இருக்காங்க நம்ம டீம். வெரி ஹாப்பி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி டெய்லி இந்த கிளாஸ் இருக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி டெய்லி இந்த கிளாஸ் ஈவினிங் மத்தியானம் 3 மணிக்கு இருக்குதுங்களா? 18 days கலந்து வருவாங்க. டெய்லி 3 o'clock பேட்ச். ரெகுலர் கிளாஸ் 18 டேஸ்க்கு. மாதாஜி இருந்தா மாதாஜி. ஒரே செகண்ட். இன்னையில இருந்து டுடே. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரெஜிஸ்டர் பண்ணலாம் மாதாஜி. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா பபிதா மாதாஜி நீங்க ரெஜிஸ்டர் பண்ணலையா மாதாஜி? ரெஜிஸ்டர் பண்ணி தானே வந்திருக்கீங்க? ரெஜிஸ்டர் பண்ணி தான் வந்திருக்கு மாதாஜி. ஓகே ஜென்ரலா கேட்டீங்க. ஹரே கிருஷ்ணா. எஸ் பிரபு, ஏதோ சந்தேகம் கேட்டீங்க, அன்மியூட் பண்ணி பேசுங்க. தேங்க்யூ. ஓகே ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நன்றி. அண்ட் மீண்டும் நாளைக்கு ஷாப் இந்த டைம் மீட் பண்ணலாம். நிறைய பேர் ஸ்லோகமும் கத்துக்கணும் அப்படின்வாங்க. இதுல ஏதாவது ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இருந்துச்சுன்னா நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம், சரிங்களா? இதோட நம்ம செஷனை முடிச்சுக்கலாம். சோ ஏதாவது பர்டிகுலர் ஸ்லோகம் நல்லா இருக்கு அப்படின்னா, ஐ திங்க் நான் சொல்லிக் கொடுக்கறத விட இங்க ஒரு மாதாஜி சூப்பரா ஸ்லோகம் பாடினாங்களே, அப்படியே மயங்கியே போயிட்டேன் கிளாஸ் எடுக்காம. எல்லாருமே சூப்பரா பாடுனீங்க. எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நான் ஸ்லோகம். தீபா மாதாஜி நீங்க ஃபர்ஸ்டா நீங்க தீபா? ஆமா மாதாஜி. ஸ்லோகம் கத்துக்கிட்டு இருக்கீங்களா? ஆமா மாதாஜி. சோ செகண்ட் சாப்டர்ல என்ன ஸ்லோகம்? குட் ஸ்லோகம். செகண்ட் சாப்டர்ல 1 minute மாதாஜி. நீங்க சொல்லுங்க மாதாஜி, நான் சொல்றேன். மாத்ரா ஸ்பஷ்டாஷ்ட கௌந்தேயா சீதோஷ்ண சுக துக்காதா. இந்த ஸ்லோகம் நாளைக்கு ஒரு நம்பர் சொல்லுங்க. நம்பர் சொல்லுங்க. 2.14 மாதாஜி அந்த மாதிரி படிக்கல. நோ ப்ராப்ளம். பகவத்கீதா 25 ஸ்லோகா சொல்றது. அவ்யக்தோய வசிந்த்யோய மவிகார்யோய. சாரி மாதாஜி, எல்லா ஸ்லோகமும் நீங்க படிச்சிருக்கீங்களா? ஸ்பெசிபிக் ஸ்லோகா சார்? நான் எல்லா ஸ்லோகமும் படிச்சிருக்கேன். இது வேற 2.14 எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி படிக்கல. இங்க வந்து இங்க பாத்தீங்கன்னா 2 சாப்டர்ஸ்ல டோட்டல் 72 ஸ்லோகாஸ். அது மாத்திரம் தான், சப்செக்ட்ஸ் தான் படிக்கல. ஓகே அண்டர்ஸ்டுட். நோ ப்ராப்ளம் மாதாஜி. சோ எனிவே சோ நீங்க எல்லாம் வந்து எந்த ஸ்லோகான்றதை டிசைட் பண்ணிட்டு, ஒருவேளை நீங்க மாத்ரா ஸ்பஷ்டாஷ்ட படிச்சிருந்தீங்கன்னா அது பிராக்டிஸ் பண்ணிட்டு நாளைக்கு வந்து கொஞ்சம் எல்லாருக்கும் படிச்சு கொடுத்துருங்க. நான் சொல்றேன் பாத்தாஜி. நாளைக்கு சொல்றேன். ஓகே நாளைக்கு ஒரு 5 minutes முன்னாடி வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க. ஓகே தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. நான் வந்து எண்ட் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே எல்லாரும்